Hey guys, welcome to our channel Motivation Myself. நம்ம ஒரு பெரிய ப்ராப்ளம், பெரிய பெயின்லேருந்து, பெரிய அடியிலேருந்து நம்ம வெளியில் வரும்போது யூஸ்வலாக நம்ம 2 விஷயங்களை ஃபேஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு என்ன தோணும், நம்ம ஒரு பெரிய ரொம்ப மனசு கவலையில் இருக்கும்போது, ஒரு பெரிய விஷயங்களை நம்ம மாட்டிட்டு தவிக்கும் போது நமக்கு மைண்டில் என்ன தோணும் அப்படின்னா, ச்சே, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நம்ம என்ன பாவம் பண்ணோம், அண்டு நம்ம மட்டும்தான் இப்படி கஷ்டப்படுறோம், நமக்கு சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க, எல்லாருக்குமே யாருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது, நமக்கு தான் எல்லாமே நடக்குது அப்படின்னு நினச்சி நம்ம உண்மையிலே ரொம்ப வருத்தப்படுவோம். அது நேச்சர் தான். பட் வந்து உண்மை வந்து அப்படி கிடையாது. இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குது. மேபி எல்லாரும் ஒரே டைமில் எல்லாரும் கஷ்டப்படணுங்கிற கட்டாயம் கிடையாது இல்லையா? ஸோ மற்றவங்கள பற்றி நம்ம எந்த இதுவுமே ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, நம்ம மட்டும் தான் வருத்தப்படுறோம் அப்படின்னும் போது நம்மளோட பவர் ஆஃப் அந்த பெயின் வந்து இன்னுமே அதிகமாக இருக்கும். நம்ம ரொம்ப லோன்லியாக போயிடுவோம். நம்மளை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியாக போயிடும். ஸோ அந்த மாதிரி தாட் வருது அப்படின்னா, நமக்கு மட்டும்தான் எல்லாம் நடக்குதுன்ற மாதிரி ஒரு தாட் வரும்போது, அந்த மாதிரி யோசிக்காமல், இந்த சமயத்தில் நமக்கான ஒரு ஒரு பரீட்சை மாதிரி தான் இது. இந்த சமயத்தில் நம்ம இதை ஃபேஸ் பண்ணணும்னு இருக்குது. ஸோ வி ஹாவ் டு எப்படி அதுலேருந்து நம்ம ரெக்கவரி ஆகி வர்றதுங்கிறத மட்டும்தான் யோசிக்கணுமே தவிர, பக்கத்தில் இருக்கவன் என்ன பண்ணுறான், அடுத்தவன்லாம் எப்படி சிரிச்சு ஜாலியாக கொண்டாட்டமாக இருக்காங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம யோசிக்கவே கூடாது. யோசித்தோம் அப்படின்னா அதில் நம்மளை வந்து இன்னும் மஸ்ட்டாகும். ஓகேவா? அண்டு இன்னொரு விஷயம், 2வது விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி இருந்தாலும் உங்களுக்கு இதை நான் சொல்லி தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கே தெரியும், ஒரு பெரிய ப்ராப்ளம், ஒரு பெரிய அடி விழுது லைஃப்பில் அப்படின்னும் போது, அதுலேருந்து நீங்கள் ரெக்கவரி ஆகி ஒன்ஸ் வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னா, முன்னாடி நீங்கள் எந்த அளவுக்கு இருந்தீங்களோ அதை விட ரொம்ப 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 ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சனாக நீங்கள் மாறிடுவீங்க. விஷயம் அதாவது சின்ன விஷயமா இருக்குது, அதுலேருந்து நீங்கள் மீண்டு வரீங்க அப்படின்னா அதுக்கேற்ற ஸ்ட்ரென்த் உங்களுக்கு கிடைக்கும். அண்டு அதாவது எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ, விழறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் அடிபடுறீங்களோ, அதை விட டபுள் மடங்கு நீங்கள் முன்னே இருந்ததை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப தெளிவாக, ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சனாக தான் நீங்கள் வருவீங்க. ஸோ இப்போ நம்ம என்ன சுச்சுவேஷனில் இருக்கோமோ அதை வந்து நம்ம மற்றவங்களோட கம்பேர் பண்ணாமல் நம்மளை கொண்டு வர ட்ரை பண்ணணும். அண்ட் அதே சென்ஸ் வந்து நம்ம வந்து முன்னை விட இன்னும் நம்ம ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கோம், ஸ்ட்ராங் ஆகிடுவோம் அப்படிங்கிறத நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா, சூனர் நம்ம வந்து நமக்கான அந்த ஒரு விஷயத்துலேருந்து நம்மளால் வெளியில் வர முடியும். அதை நான் ரொம்ப நம்புகிறேன். பிகாஸ் நான் அதை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா? ஸோ இன்றைக்கி இதுதான் நான் உங்களோட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ வாட் எவர் ஹேப்பன்டு தான். ஓகேவா? நம்ம வந்து கண்டிப்பாக வெளில வந்துடுவோம். முன்னே இருந்ததை விட ரொம்ப ஸ்ட்ராங்கராகவும், ரொம்ப போல்டாகவும் வருவோம். சரியா? நம்ம சேனல் முடிச்சு மெசேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய விஷயங்களை பேசுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம், ஷேர் பண்ணிப்போம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை.